ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு புது பொண்ணு மாப்பிள்ள அண்ணன் பசங்க எல்லாரும் வராங்க. நம்ம பழனிக்கு மாலை போட்டதுலேருந்து இன்னும் நான்வெஜ் சமைக்கல. இன்னைக்கு தான் சமைச்சிருக்கேன். அப்படியே எல்லாரும் விருந்து வச்சு விட்டுருவோம். அப்படின்ட்டு சிம்பிளான ஒரு விருந்து செஞ்சுருக்கேன். வாங்க என்னன்னு பார்க்கலாம். அப்படியே சுட சுட ஆவி பறக்க ஒரு தம் பிரியாணி போட்டிருக்கேன். மட்டன் பிரியாணி தான் செஞ்சுருக்கேன். அதையும் தம்மில் செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தம் பிரியாணி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன். மட்டன் பிரியாணி தான் எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க பசங்கள்லாம். அதனால் ஒரு 2.5 கிலோ மட்டன் வாங்கி இன்றைக்கி மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன். ஒரு 2 கிலோ சிக்கனை வாங்கி அப்படியே பெப்பர் சிக்கனாக செஞ்சுருக்கேன். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து மட்டன் பிரியாணிக்கு மட்டன் தாளிச்சா எலும்பெல்லாம் போட்டு மட்டன் தாளிச்சா வச்சுருக்கேன். செடி, ரசம், ஒயிட் ரைஸ், இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் விருந்து சாப்பாடு. சிம்பிளான விருந்தாக தான் செஞ்சுருக்கேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.